ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு நான் பார்க்குறது 9th ஸ்டாண்டர்ட் எக்ஸசைஸ் நம்பர் 2.5ல கூடிய சம் பார்க்கலாம். 5th சம் ஃபைண்ட் த 5th ரூட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. ஃபோர் சப்டிவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று நான் பார்க்கலாம். என்ன அப்படின்னா இது எல்லாமே எல் டிவிஷன் போட்டு எடுக்கணும். ரூட்ல வந்து 5 இருக்கணும். இங்க வந்து 5 போடணும். எல்லாமே ரூட் ஆஃப் போடுற இடத்துல நம்ம ரூட் நம்பர் 2 தான். இங்க வந்து 5th ரூட்னா 5 போடணும். அப்ப 32 வந்து ரெண்டால போட்டு எடுத்தோம்னா 2/5 கிடைக்கும். அப்ப 2/5ங்கிறது என்ன? 2/5 தான் 32. அப்ப இது எப்படி எழுதலாம்? 2/5 into 1/5 கட் பண்ணீங்கன்னா நம்பர் 2. இதுக்கு மட்டும் ஆன்சர். அதே 243க்கு என்ன வரும்னா 3/5. அது எல் டிவிஷன் போட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா வரும். 243 அப்படிங்கிறது 3/5. அப்ப இந்த 5 எழுதும்போது 3/5 கட் ஆயிரும். ஈக்குவல் டு நம்பர் 3. அப்ப கடைசியில் அடுத்த என்ன பண்ணோம்? 1 lakh கொடுத்துருக்காங்க. 1 lakh வந்து 10/5. அப்ப இதையும் கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா 10/5 into 1/5 equal to 10 கட் பண்ணி எடுத்தீங்கன்னா அடுத்து 1024/3125 கொடுத்துருக்காங்க. இப்ப இதுக்கு தனித்தனியா இது பார்க்கணும். பார்த்தோம் அப்படின்னா 1024ங்கிறது 4 times of 5. 4 times of 5. அப்ப வந்து 4/5. 3125ங்கிறது 5 times of 5. அப்ப 5/5. இப்ப ரெண்டுக்கு அடுத்து காமனா ஒரு 4/5 போட்டோம். 4/5 whole power 5 போட்டுக்கலாம். அப்ப இங்க இருக்கக்கூடிய இந்த இது வந்து இங்க வரும்போது 1/5 மாறும். அப்ப கட் பண்ணி எடுத்தோம்னா 4/5. அதுதான் அதுக்கு உண்டான ஆன்சர்ஸ். தேங்க்யூ.